guys, I'm Alexified Manuel. இன்னைக்கு நம்ம சேனல் Alexifiedல ரைஸ் குக்கரை வச்சு சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சா லைக் போடுங்க, அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதுனா ஷேர் பண்ணுங்கள், எஸ்பெஷலி பிரியாணி லவர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ. நீங்கள் பண்ணுங்க நம்புகிறேன். தேங்க்யூ. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. இன்றைக்கி சிக்கன் பிரியாணியை இந்த ரைஸ் குக்கரில் தான் பண்ண போகிறோம். இதோட அன்பாக்சிங் வீடியோ நான் சேனலில் போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஷேர் பண்ணுறேன், ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். ஓகே, இப்போ வந்து பிரியாணிக்கு தேவைப்படுற இன்க்ரீடியன்ஸ் பார்ப்போம். பாஸ்மதி ரைஸ், கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, இந்த பிரியாணிக்கு தேவைப்படுற ஸ்பைசஸ்லாம் வச்சுருக்கேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு, ஸ்டார் அனிஸ், பிரியாணி இலை, இதெல்லாம் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு சிக்கன், அப்புறமா எண்ணெய், பெப்பர், கியூமின் பவுடர், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு, இதெல்லாம் வச்சுருக்கேன். இந்த கியூமின் பவுடர், பெப்பர் இதெல்லாம் வந்து மேரினேஷனுக்கு யூஸ் பண்ணுவேன். மேரினேஷனுக்கு நான் என்னெல்லாம் யூஸ் பண்ண போகிறேன்னா கியூமின் பவுடர், பெப்பர், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஒன்று மிஸ்ஸிங் ஆக்சுவலாக, லைம் ஜூஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், பெட்டராக இருக்கும். ஓகே, இதில் தான் எனக்கு சமையல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறேன், சிக்கன் பிரியாணி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். ஓகே, இதுக்கு மேலே சமையல் ஆரம்பிக்க வேண்டியது தான். சிக்கனை மேரினேட் பண்ணிக்கலாம். நான் என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெப்பர், கியூமின் பவுடர், சால்ட். உங்கள்கிட்ட லைம் ஜூஸ் இருந்தால் லைம் ஜூஸும் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா, மிக்ஸ் பண்ணுங்க. ஆக்சுவலாக இது வந்து நைட்டில் நீங்கள் மேரினேட் பண்ணி அடுத்த நாள் காலையில் சமைச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மேரினேட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. காலையில் எழுந்துச்சு சமைக்கும் போது இன்னும் பெட்டராக இருக்கும். உடனே யூஸ் பண்ணுறதுக்கு ஃபியூ ஹவர்ஸ் விட்டுட்டு சமைக்கிறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது.